நரி கடை முதலாளி வந்து எழுந்திரிப்பா. தொல்லையா போச்சு. சொன்ன கேளுமா, எழுந்திரிமா. அதெல்லாம் முடியாது. நக்கு செத்த பையல மூஞ்சி மோரையும் பாரு, மூஞ்சி மோரையும் பண்ணி பாரு. பண்ணும்போது வீட்ல இருந்து சீக்கிரம் கிளம்புன்னு சொல்லி என்ன தனி குடுமை கிசச்சு தானே விடுவ. என்னடி இது? ஓ, அது 5ஆம் கிளாஸ்ல படிக்கும் போது பண்ணதெல்லாம் சொல்லு. டேய் சும்மாறா, டேய் சும்மாறா, டேய் சும்மாறா, டேய் சும்மாறா, டேய் சும்மாறா, டேய் சும்மாறா, சும்மாறா. நானும் சொல்லிட்டே இருக்கேன் சும்மாறா சும்மாறான்னு, கேக்குறியா? என்னது செத்து போன நாய் பஞ்சாயத்து பாஸோட ஊருக்குள்ள வருது? கொலை கூட பண்ணு, ஆனா காதல் மட்டும் பண்ணவே பண்ணாத. அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணு அறக்கு தம்பி, மறக்க முடியல. சொல்லுங்க. மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. தேங்க்யூ.